கோயம்புத்தூர்ல ஐடி ஹப்பான சரணம்பட்டியில ஐடி பார்க் போற வழியில சங்கரா காலேஜுக்கு ஆப்போசிட்ல மெயின் ரோட்டு மேலேயே 10 சென்ட் டிடிசிபி அப்ரூவ்டு சைட் சேலுக்கு வந்திருக்கு. சைட்டை சுற்றி காம்பவுண்ட் வால் கட்டி ஃப்ரண்ட்ல பெரிய கேட் போட்டிருக்காங்க. இந்த சைட் ஐடி பார்க் போற ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கிறதுனால கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டி ஷாப்ஸை ரெண்ட்டுக்கு விடலாம். பாய்ஸ் ஆர் கேர்ள்ஸ் ஹாஸ்டல் இல்லைனா பிஜி மேன்சன் கட்டலாம். ஹோட்டல்ஸ் இல்லைனா ஹாஸ்பிட்டல், அப்பார்ட்மெண்ட் ஆர் பங்களா இந்த மாதிரி நம்ம சாய்ஸுக்கு ஏற்ற மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற இடமா இந்த சைட் அமைஞ்சிருக்கு. குபேர விஸ்டாஸ் அப்பார்ட்மெண்ட்டோட காம்பவுண்ட் வால் ஒட்டின மாதிரியே ரோட்டு மேலேயே இந்த சைட் அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் ஸ்ரீ தக்ஷாவோட திவிசா வில்லாஸ் இருக்குது, செந்தில் அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, ஏஎன்டி ரெசிடென்சி இருக்குது, ஆப்போசிட்டில் சங்கரா காலேஜ் இருக்குது, 700 மீட்டரில் குமரகுரு காலேஜ் இருக்குது, 1.5 கிலோமீட்டரில் சரணம்பட்டி ஐடி பார்க் இருக்குது. ஸோ நீங்கள் கோயம்புத்தூரில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக ரோட்டு மேலேயே இடம் தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சைட் உங்களுக்கு சூட் ஆகும். 1 சென்ட் லேண்டோட ப்ரைஸ் 23 lakhs. ப்ரைஸ் நெகோஷியபிள். மற்ற டீட்டெயில்ஸ் அண்ட் சைட் விசிட்டுக்கு ஃபோன் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன்.